You can start. Okay. என் பேர் அகிலேஷ். இவங்க தான் எங்களோட டீம். ஆக்சுவலி நாங்கள் ஒரு வெண்டிலேட்டர் வந்துட்டு டெவலப் பண்ணியிருக்கோம். வெண்டிலேட்டர் வந்துட்டு இப்போ நம்ம டெவலப் பண்ணியிருக்கிறது ஒரு மெடிக்கல் கிரேடான வெண்டிலேட்டர். லைக் ஆஸ் பர் டாக்டர்ஸோடைய ஸ்பெசிஃபிகேஷன் படி அட்மாஸ்பியர், ஆக்சிஜனு, அப்புறம் பேஷண்ட்டுக்கான இன்ஹேல், பேஷண்ட்டுக்கான எக்ஸேல் எல்லாமே வந்துட்டு பர்ஃபெக்டான காம்போசிஷன். லைக் இத்தனை எம்எல் தான் வந்துட்டு மிக்ஸ் பண்ணி ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கும் பம்ப் பண்ணணும் அப்படின்றது வந்துட்டு இப்போ இந்த கொரோனா வைரஸ் நேரத்தில் அஃபெக்ட் ஆகிருக்கிற ஆளுங்களுடைய அந்த லங்ஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த பர்சன்டேஜ் ஏர், இந்த பர்சன்டேஜ் ஆக்சிஜன், இந்த ப்ரெஷரில், இந்த வால்யூமில், இந்த ரேட்டில் பம்ப் பண்ணோம்னா மட்டும்தான் வந்துட்டு அவங்களால சர்வைவ் ஆக முடியும் அப்படின்றது வந்துட்டு ஒரு சீரியஸான இஷ்யூ. ஸோ இப்போ நம்ம டெவலப் பண்ணியிருக்கிறது என்ன அப்படின்னா பிஸ்டன் மெக்கானிசம் பேஸ்டான ஒரு வெண்டிலேட்டர். இது வந்துட்டு பலூன் மெக்கானிசம்ல இப்போ பண்ற மாதிரியானது இல்லை. இது வந்துட்டு சீரியஸான ஒரு பிஸ்டன் மெக்கானிசம்ல பண்ற வெண்டிலேட்டர். இதோட டோட்டல் கெப்பாசிட்டி வந்து 700 ml. ஒரு டைடல் வால்யூம் அப்படின்றது வந்துட்டு 600 ml. பட் நம்ம வந்துட்டு 700 ml ஃபார் சேஃப்டி பர்பஸ்க்காக வச்சிருக்கோம். மேக்ஸிமம் 600 ml வந்துட்டு இது பண்றாங்க. ஓகே, ஸோ இப்போ நம்ம இப்போ டிஸ்பிளேல பார்த்தீங்க, இப்போ நம்ம கண்ட்ரோலர் இதுதான் வந்துட்டு இந்த டிவைஸ். இந்த டிவைஸ் வந்துட்டு IoT ரெடி டிவைஸ் ஆக்சுவலாக. அதாவது நீங்கள் எங்கேருந்து வேணும்னாலும் ஒரு 1000 பேஷண்ட் இருக்கிறாங்க அப்படின்னா 1000 பேஷண்ட்டை சென்ட்ரலைஸ்டாக ஒரு சிங்கிள் இடத்துல இருந்து மானிட்டர் பண்ணிக்கலாம். நாட் ஜஸ்ட் வெண்டிலேட்டர், நீங்கள் எனி நம்பர் ஆஃப் சென்சார்ஸ் ஆட் பண்ணினாலும் பண்ணலாம். ஸோ இப்போ இது வந்துட்டு பேஷண்ட் கிட்டக்க இப்போ ஒரு டாக்டர், ஒரு நர்ஸ், யாரோ ஒருத்தவங்க இதை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க பேஷண்ட்டுக்கு அப்படின்னா, ஸோ அந்த இடத்துல வந்துட்டு இந்த டிஸ்பிளே இருக்க போகுது. ஸோ டிஸ்பிளேல வந்துட்டு என்ன பண்றோம்னா ஆக்சிஜன், இது எல்லாமே வந்துட்டு டாக்டர்ஸ் கிட்ட டிஸ்கஸ் பண்ணி அவங்களுடைய ஸ்பெசிஃபிகேஷன் படி டெவலப் பண்ணுது. ஸோ அவங்க கண்ட்ரோல் பண்ண வேண்டியது என்னன்னா ஆக்சிஜன், ஏர், ரேட் ஆஃப் பிரீதிங், ப்ரெஷர். ஸோ ப்ரெஷர் அந்த இடத்துல அட்ஜஸ்ட் பண்ணலாம். இந்த இடத்துல நீங்க ஒரு நிமிஷத்துக்கு எத்தனை தடவை மூச்சு விடுறதுன்றத அட்ஜஸ்ட் பண்ணலாம். ஆக்சிஜன் சிலிண்டர்ல இருந்து வரும். ஸோ அது எத்தனை எம்எல் வந்துட்டு லைக் 350 ml ஆக்சிஜன் வந்துட்டு மிக்ஸ் பண்ணணும். ஏர் வந்துட்டு எதுக்காக அப்படின்னா ஒரு ஹியூமிடிட்டி மிக்ஸ் பண்றது, இல்லைன்னா லங்ஸ் ட்ரை அவுட் ஆயிடும். ஏன்னா மூச்சை வந்துட்டு நம்ம ட்ரையான ஒரு ஆக்சிஜனை பம்ப் பண்ணக்கூடாது. ஸோ ஹியூமிடான ஒரு ஏரை மிக்ஸ் பண்றோம். ஸோ இப்போ செட்டிங்ஸ் வந்துட்டு 150 ml செட் பண்ணிருக்கோம். பேரலா என்ன டெம்பரேச்சர் 28 degrees வந்துட்டு இப்போ அட்மாஸ்பியரிக் ஏர் இருக்கு, 60% அதுல வந்துட்டு ஹியூமிடிட்டி இருக்கு. ஸோ ஓகே, அதில் 150 ml நம்ம மிக்ஸ் பண்றோம். ஸோ இப்போ நான் வந்துட்டு ஜஸ்ட் ஒரு டெமோக்காக நான் ஸ்டார்ட் பண்றேன். இது இனிஷியல் பொசிஷன். ஸோ இப்போ இன்ஹேல் ஆயிருக்கு. இப்போ எக்ஸேல் வந்துட்டு 2 seconds 1:2 ரேஷியோல வந்துட்டு ரன் ஆகிட்டு இருக்கு. ஸோ 1:2 அப்படின்னா என்னன்னா, நீங்க 5 செகண்ட் ஒரு ரெஸ்பிரேஷனுக்கு 5 seconds அப்படின்னா 3 seconds இன்ஹேல், 2 seconds எக்ஸேல். இப்போ எக்ஸேல் வால் வந்துட்டு ஓப்பன் ஆயிருக்கும். இது வந்துட்டு இன்ஹேல் வால் தான். இப்போ இது ஓப்பன் ஆயிருக்கும். ஸோ எல்லாமே நீங்க இந்த டிஸ்பிளேல வந்து லைவா நீங்க மானிட்டர் பண்ணிருக்கீங்க என்ன நடக்குது எல்லாத்தையுமே. ஸோ ஆக்சிஜன் வந்துட்டு பாத்தீங்கன்னா ஹை ப்ரெஷர்ல வரும். நம்ம என்ன பண்றோம்னா ரெகுலேட் பண்ணி தான் உள்ள பம்ப் பண்றோம். ஸ்டாப் பண்ணிடுறேன். இப்போ அது ஒரு பேஷண்ட்டுக்கானதை இப்போ முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போ எதுக்காக நம்ம வந்துட்டு 4 வால்வ் போட்டிருக்கோம் அப்படின்றத நான் 2வது தடவை சொல்லிடுறேன். ஆக்சிஜன் வந்துட்டு பாத்தீங்கன்னா சிலிண்டர்ல இருந்து வரப்போகுது. ஸோ அதை எந்த இதுலையும் மிக்ஸ் பண்ண முடியாது. ஏர் வந்துட்டு பாத்தீங்கன்னா அட்மாஸ்பியர்ல இருந்து எடுக்க போறோம். இப்போ இன்ஹேல் எக்ஸேல் பாத்தீங்க அப்படின்னா தனித்தனியா 2 வால்வ் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஏன் அப்படின்னா இன்ஹேல் பாத்தீங்க அப்படின்னா இது மாதிரி ஒரு ஹோஸ்ல வந்துட்டு போக போகுது பேஷண்ட்டுக்கு. பட் பேஷண்ட் வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா கார்பன் டை ஆக்சைடை ப்ரீத் அவுட் பண்ணுவாங்க. ப்ரீதிங் பண்றது ஆக்சிஜன் ஏர் மிக்சர் இருந்தாலும் ப்ரீத் அவுட் பண்றது வந்துட்டு கார்பன் டை ஆக்சைடா இருக்கும். ஸோ மிக்ஸ் ஆகிற அந்த கார்பன் டை ஆக்சைடு இந்த பைப் ஃபுல்லா இருக்கும். ஸோ திரும்பி அதே காத்தையே நம்ம திரும்பி பம்ப் பண்ணோம் அப்படின்னா அது வேஸ்ட். ஸோ அதனால தனியான ஒரு பைப்ல வந்துட்டு பேஷண்டோட எக்ஸைல் இது பண்ணிக்கிறோம். ஸோ அந்த இன்ஹேல் எக்ஸைலுக்கான ஒரு கிராஃப் வந்துட்டு ஃபார்ம் ஆகணும். அதாவது அவங்க என்ன இப்போ வந்துட்டு ஸ்கொயர் வேவ் ஃபார்மேட்னு ஒன்று பண்றாங்க, இல்லை சைன் வேவ் ஃபார்மேட், இல்லை அப்படின்னா அசெண்டிங் அண்ட் டிசெண்டிங் ஆர்டர் ஃபார்மேட்ல வந்துட்டு ஒரு இன்ஹேல் அண்ட் எக்ஸேல் ஆப்ரேஷன் வந்துட்டு ரன் பண்றாங்க. ஸோ நம்ம பண்றது எல்லாமே இந்த டிவைஸால ஸ்கொயரும் பண்ண முடியும், சைனும் பண்ண முடியும், அசெண்டிங் அண்ட் டிசெண்டிங். நீங்க என்ன மாதிரியான ப்ரொஃபைல், லைக் மேபி 10 செகண்டுக்கு எனக்கு ஒரு தடவை மூச்சு எடுத்து ஒரு தடவை விடணும் அப்படின்னு சொன்னீங்க, அதுவும் எனக்கு 2 நிமிஷத்துல மூச்சை காத்த உள்ள பம்ப் பண்ணிட்டு மீதி 8 செகண்ட் எனக்கு ஸ்லோவா நீங்க காத்த எல்லாமே இதால பண்ண முடியும். ஏன்னா எல்லாமே ப்ரெஷர் ரெகுலேட்டட். எவ்ரி சிங்கிள் ஸ்டெப்ஸ் வந்துட்டு 2 ml ப்ரெசிஷன்ல இதால ஆக்சிஜனை மிக்ஸ் பண்ண முடியும், 2 ml ப்ரெசிஷன்ல இதால ஏரை மிக்ஸ் பண்ண முடியும். ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணிட்டு இதால 2 ml ப்ரெசிஷன்ல பேஷண்ட்டுக்கு பம்ப் பண்ண முடியும். நான் 2 ml சொல்றது எல்லாமே எதுக்குன்னா, நீங்க பம்ப் பண்ற அந்த ஏரை வந்துட்டு இங்க மிக்ஸ் பண்றீங்க பாத்தீங்களா, 350 ml 150 ml. ஸோ அந்த ப்ரெசிஷனை நீங்க மாத்தலாம். ஏன்னா ஒரு சின்ன குழந்தைக்கு வந்துட்டு லங்ஸோட சைஸ் ரொம்ப சின்னதா இருக்கும். ஸோ அந்த நேரத்தில் வால்யூம் வந்துட்டு லங்ஸ் வால்யூம் ரொம்ப சின்னது. ஸோ அந்த வால்யூம்ல வந்துட்டு நீங்க
மேபி ஒரு 100 ml ஆக்சிஜன் இருக்கலாம், 50 ml ஏர் இருக்கலாம். மேபி அவ்வளோ சின்ன லங்ஸில் கொண்டு போய் 500 ml பம்ப் பண்ணீங்கன்னா லங்ஸுக்கு நல்லது இல்லை. ஸோ ஒரு அடல்ட் வந்துட்டு 500 ml ப்ரீதிங்ன்றது ஒரு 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 ஸ்டாண்டர்டான ஒன்று. 15 டைம்ஸ் ஒரு நிமிஷத்துக்கு ப்ரீத் பண்ணணும். 500 mlன்றது ஒரு நல்ல ஒரு நம்பர். ஸோ இதுதான் ப்ரெஷர் ரெகுலேட்டடாக ரன் பண்ணிட்டு இருக்கோம். இது மாதிரி